இந்த வருஷத்தில் நிறைய படங்கள் பார்ட் 2 படங்கள் ஆமாம் போகுது. ஆமாம். அதில் உங்களோட எதிர்பார்ப்பு எந்த படத்தில்? இது கேட்கவே தேவையில்ல. நம்ம மணிரத்னம் அண்ணன் வந்து பொன்னியின் செல்வன் அடுத்தது வருது, ஈகராக வெயிட் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறது எனக்கு தப்பாக எடுத்துக்காதீங்க. புஷ்பா 2 தான் பயங்கரமாக வெயிட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தா ஜிகர்தண்டா வெயிட் பண்ணுறேன் 2. அதுக்கப்புறம் நம்ம இந்த படம் ஒன்று சந்திரமுகி 2 இதெல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம படத்துக்கு சார்பட்டா எல்லாமே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் எனக்கு புஷ்பாவும் பொன்னியின் செல்வன் ஜிகர்தண்டா 3 ரொம்ப பிடிச்சிருக்கு. எதனால ஸ்பெசிஃபிக்காக? நான் புஷ்பா 2 தான் முதல்ல சொல்லணும். ஏன்னா சுகுமார் அண்ணா ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார். படத்தில் எந்த இடத்துலையுமே குறை இருக்காது. அவரோட பழைய படமாக இருக்கட்டும், இப்போ ரங்கஸ்தலம் மாதிரி நிறைய படங்கள் தான் வந்துட்டுருக்கு. இந்த புஷ்பா 2ல் அந்த லாஸ்ட்டாக அவரோட மேனலிசமாக இருக்கட்டும், அவர் கூட இருக்கிற ஒருத்தன் இருக்கான்ல, அவன் சொல்கிற கதையாக இருக்கட்டும், அந்த இருக்கல்ல மலையாள நடிகர் இருக்கார்ல, ஃபகத் பாசில் இருக்கார்ல, அவரோட பிரச்சனையாக இருக்கட்டும், இவனோட ரக்கட் பாயா, அதாவது என்ன சொல்கிற பருத்தி வீரன் மாதிரி ஒரு கேரக்டர் பக்காவாக பண்ணியிருப்பாப்புல. அதை நம்ம எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி புஷ்பா 2 எப்போ வரும்னு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ வேறு அவங்க ட்ரெய்லர் விட்டாங்க. அந்த ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஹைப்பை ஏற்றி விட்டாங்க. என்னென்னா புஷ்பா வந்து இது மாதிரி இந்த காட்டுவில் சுற்றிட்டு இருக்காரு, புஷ்பாவை தேடி எல்லாருமே போயிட்டுருக்காங்க, புஷ்பான்னு சொல்கிறப்போ அப்போ நம்ம ரமணா படத்தில் வர மாதிரி இந்த குழந்தை நல்லா இருக்கிறதுக்கு காரணம் அவர் தாங்க, என் பொண்ணை இன்றைக்கி படிக்கிறதுக்கு காரணம் அவர் தாங்க அப்படின்றப்போ அந்த திருப்பதி மக்களே சேர்ந்து அந்த ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கிற அளவுக்கு வந்து எல்லாருமே அடிச்சுக்கிற அளவுக்கு ஆகி கடைசியில் புஷ்பா வந்து இந்த ஸ்தலம் காட்டில் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு, சுற்றிட்டுருக்காருன்னொன்னே அந்த இடத்துல சிசிடிவி கேமரா பிளாக் அண்ட் ஒயிட்டில் புலி வந்து 2 ஸ்டெப்பு பேக் வைக்கும். அப்போ ஒரு டைலாக் சொல்லுவான், புலி வந்து யாராக இருந்தாலும் 2 ஸ்டெப்பு முன்னே வச்சு தான் அடிக்கும், ஆனால் புலியே 2 ஸ்டெப்பு பேக் வச்சு அடிக்குதுன்னா அது புஷ்பாவாக தான் இருக்கணும்னு இப்படி திரும்பின உடனே அந்த மியூசிக்கை கொடுப்பாங்க, அப்படி பண்ண போல பாருங்க புஷ்பான்ட்டு எல்லாம் கத்துறாங்க பார்த்தீங்களா. அந்த ஹைப்பை இவ்வளோ தூரம் ஏற்றிட்டு படத்தை எப்படி ஹிட் பண்ண முடியுன்ற ஒரு குறிக்கோள் எல்லாருக்கும் படத்தையாக சொல்லிட்டேன். நீ வந்து ட்ரெய்லரே படமாக கொடுத்துட்ட, இதுக்கப்புறம் எப்படி சுகுமார் அண்ணன் வந்து பயங்கரமாக அந்த படத்தை காட்ட போகிறாரு, அதனால் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறேன் ப்ரோ. இப்போ பொன்னியின் செல்வன் அடுத்து? ஆமாம், பொன்னியின் செல்வனில் அவரும் ஒன்று விட்டுருக்காருல. நான் என்ன நினச்சேன்னா, நம்ம கரிகால சோழனை தான் காலி பண்ணுற சீனில் தான் இந்த சைடு வந்து பாண்டிய விசுவாசிகள் இருப்பாங்க, இந்த சைடு வந்து நந்தினி இருப்பாங்க, இந்த சைடு வந்து அவரை காலி பண்ணுறதுக்குன்னு இங்கே ஒரு கூட்டம் மதுராந்தக சோழனோட கூட்டம் இருக்கும். இது மாதிரி 5 பேர் வந்து சுற்றி மறைச்சிட்டு நிற்பாங்க. அந்த டைமில் அந்த நெருப்பு வந்து ஆஃப் ஆகும், யார் சேர்த்தாலும் தெரியாது, அது வந்தியத்தேவன் மேலே போட்டு அந்த இது பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினச்சேன். அந்த இடத்துல முடிப்பார்னு நினச்சேன். ஆனால் அவர் வந்து இதில் ஸ்ரீலங்காலேயே முடிச்சிட்டாரு. பொன்னியின் செல்வன் அருள்மொழிவர்மனை காலி பண்ணுற மாதிரி அந்த சீனில் முடிச்சது வந்து புத்திசாலித்தனம் தான். இன்னும் படத்தை எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. நம்ம வந்து ராஜராஜ சோழனை பற்றி தான் படிக்கிறோம், பொன்னியின் செல்வன் அருள்மொழிவர்மனை பற்றி. ஆனால் இதுக்கப்புறம் அவங்கள மறுபடியும் வந்து மதுராந்தக சோழன்கிட்ட கொடுத்து 13 வருஷம் ஆட்சி நடத்தி அதுக்கப்புறம் ராஜேந்திர சோழன் வந்து அவன் உலகத்தையே பிடிச்சவன், அவனோட கதையெல்லாம் எடுத்துன்னு வரணும்னா இன்னும் பார்ட் 2 பார்ட் 3 பார்த்தாது மேலே 4-5 பார்ட்டுக்கு போயிட்டே இருக்கும். அதுதான் இந்த படத்தோட எக்ஸ்பெக்டேஷனாகவும் இருக்குது. இன்னொன்னா இந்த பாடு நல்லா இருக்குது, அகநக அது வந்து அது திருவள்ளுவர் சொல்லுவார் பார்த்தீங்களா, அகனா உள்ளே இருக்கிறது, அதுக்கு அடுத்தெல்லாம் போகிற மாதிரி லேயராக அந்த பாட்டை கொடுத்துருக்கிறது ரொம்ப அழகாக இருந்தது. அந்த பாட்டு எதிர்பார்ப்பு எப்படின்னா இருக்குது? இல்லை, எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. இந்த படத்தை எதிர்பார்க்குறது வயசு பசங்களெலாம் கிடையாது. அந்த காலத்தில் கல்கிக்கிட்ட அடிமையானாங்களே, இன்றைக்கி அமெரிக்கா கனடா எல்லா ஊர்லேயும் இருப்பாங்க. நான் பொன்னியின் செல்வன் புக்கு வச்சுருக்கேன் பாரு, அவங்க பேர பிள்ளைகிட்ட எல்லார்கிட்டும் காட்டுவாங்க, இதெல்லாம் படிச்சிருக்கோம் சூப்பராக இருக்கும். இப்போ பாரு, இப்போ இது வரும் பாரு, உட்கார வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட சொல்லுவாங்க, இது யார் தெரியுமா, இது வந்து ஆழ்வார்க்கடியான் நம்பி, இப்போ இதை பண்ணுவான் பாரு, இதை அதை செய்வாங்க பாரு, இப்போ இப்படி நினச்சேன், இதை மாற்றிட்டு இருக்காரு, ஒரு சீன் கட் ஆகிடுச்சு, அப்போது அது நான் கன்வெர்ட் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி பேசுகிறதுக்கு இந்த செகண்ட் பார்ட் ரொம்ப ஏதுவாக இருக்கும். இன்னொன்று சொன்னீங்க ஜிகர்தண்டா. ஐயோ, ஜிகர்தண்டாவில் நம்ம பார்த்துருப்போம் ஃபஸ்ட் பார்ட்டு. நீங்கள் ஜிகர்தண்டாவில் நம்ம பாபி சிங் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார். ஆக்சுவலாக அது வந்து இவர் பண்ண வேண்டிய படம் தான், நம்ம விஜய் சேதுபதி நம்ம பண்ண படம் தான். ஆனால் ஜிகர்தண்டா 2ல் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லாரன்ஸும் நம்ம இவரும் நடிச்சிருக்காரு, எஸ்ஜே சூர்யா அண்ணனும் லாரன்ஸும் நடிச்சிருக்காங்க. எஸ்ஜே சூர்யா அண்ணனும் லாரன்ஸுக்கும் என்னடா இது ஒரு மேக்ஸாகவும் கெமிஸ்ட்ரியாகவும் லாஜிக்காகவும் இவங்க 2 பேருக்குமே ஒரு வித்தியாசமான கேரக்டர் ஆச்சு. அதாவது பார்த்திபனும் பிரபுதாவும் சேர்ந்த மாதிரி ஒரு வித்தியாசமான கேரக்டராக இருக்குமோ. அதுவும் இல்லாமல் இந்த படத்தில் அவருக்கும் ஆக்டிங்கும் இவர் வந்து பேய்க்கும் சண்டை லாஜிக் இல்லாமல் பேசுகிறாரு, அவர் வந்து முடியல இருக்குது ஆனால் இல்லை அப்படின்னு தேவையில்லாமல் பேசுகிறாரு. 2 பேருக்கும் டைலாக் எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அழகாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கேங் வார் மாதிரி தான் பண்ணியிருப்பார் ஃபர்ஸ்ட் பார்ட்டில். அந்த
ஃபுல்லாகவே அவங்களோட இதுவாக அழகாக பண்ணி லாஸ்ட்டாக சித்தார்த்திக்கிட்ட வந்து மணிரத்னத்தோட இது இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்பார், ஃபோன் நம்பர் இருக்குமான்னு சொல்லிட்டு. நான் அப்படி தான் வரும்னு நினச்சேன். ஆனால் இவங்க 2 பேரும் உள்ளே இருக்கிறது ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது அந்த படம் பார்க்கணுன்னு சொல்லிட்டு. ஓகேண்ணா. இதை தாண்டி நம்ம ரொம்ப வருஷம் முன்னாடி பார்த்துருப்போம் சந்திரமுகி. ஆமாம் சந்திரமுகி 2ல் மறுபடியும் வடிவேல் சார் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அதில் நம்ம ராதிகா மேடமும் இருக்காங்க. வடிவேல் சாரோட ஆட்டம் ராதிகா மேடம் கிட்ட வேலைக்கு ஆகாது, ஒட்டை நறுக்கிடுவாங்க. நம்ம லாரன்ஸ் அண்ணன் ஏற்கனவே வந்து இதில் சொல்லியிருக்காரு என்னன்னா, அந்த இந்த படம் ருத்ரன் படத்தோட ஆடியோ லான்ச்சில் சொன்னார், நான் இந்த படத்தில் உங்களை 3 வருஷம் காக்க போட்டதுக்கு இந்த வருஷம் 3 படம் கொடுத்துருவேன் அப்படின்னு. ஒன்று ருத்ரன் கொடுத்துட்டாரு, அடுத்தது வந்து ஜிகர் தண்டாவும் வந்துடும், இந்த சந்திரமுகி 2வும் வந்துடும். சந்திரமுகி 2ல் பேய் இல்லாமல் கூட இருந்துடும், ஆனால் வடிவேல் இல்லாமல் இருக்க முடியாதுன்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. மறுபடியும் நாசர் வாய்ஸில் பேக்ரவுண்டில் அந்த இடத்துல வந்து அவர் வரா மாதிரியும் யாரும் போயிடாதீங்க கொல்ல அந்தமாரி பண்ணாதீங்க மறுபடியும் கொடுத்த உடனே இது மறுபடியும் முனி பார்ட் 1 பார்ட் 2 அந்த மாதிரி இருக்கும் மாதிரி தான் இருக்கும். ஆனால் வடிவேலு சில விஷயங்களை மாற்றி ஆனால் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதோட எக்ஸ்பெக்டேஷன் அதான், அந்த இடம் அந்த பேய் அதுதான். அந்த பாம்பு எதுக்கு இருக்குது இந்த பாட்டிலே சொல்லுவாங்க, இந்த கடைசி வரைக்கும் சொல்லுவாரான்னு தெரில. அந்த பாம்பு எதுக்கு இந்த படத்தில் வருது, மறுபடியும் போன பாம்பு வேறு இடத்துல அடிபட்டு தண்டவாளத்தில் அடிபட்டு செத்துதா இல்லை மறுபடியும் இதே வீட்டுக்குள்ளே வந்துடுச்சா என்னான்னு தெரில. அதை சந்திரமுகியில் அந்த கட்டை அவுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓவராலாக உங்களை பொறுத்த வரைக்கும் அதிக எதிர்பார்ப்பு பார்ட் 2? எனக்கு அதிக எதிர்பார்ப்பு இருக்க பார்ட் 2 வந்து புஷ்பாவும் பொன்னியின் செல்வனும் தான்.